வடித்தல் கொல்லர்க்கு கடனே என்பது புறநானூற்று புலவன் சொன்னது. எழுத்தாளனுக்கானது. சொற்களை சுடு நெருப்பில் காய்ச்சி குளிர் நீரில் மூழ்க வைத்தலே எழுத்தாளனின் தொழில். வேலினை வடித்தலும் வடிவேலாக்குதலும் எழுத்திலே நிகழ்த்தியாக வேண்டும். அது முடியாதவனின் கையில் இரும்பும் நெருப்பும் இருந்தென்ன பயன். இது புறநானூற்றுல எழுத்தாளனுக்கு சொன்னதா ஒரு புக்ல நான் படிச்சது. ஸோ மக்களை, நான் பெண்களுக்காக வரேன். நம்ம லிஸ்ட்டுக்கு நம்ம வருவோம். ஏதோ ஒரு திறமை, கண்டிப்பா ஒரு பேசிக் படிச்சிருப்பீங்களா மக்களே? அந்த திறமையும் உங்களுடைய நல்ல மனநிலையும் நம்மளால முடியும் அப்படிங்கிறதையும் ஒரு தனி திறமையா நீங்க தொழில் முனைய பொருள் ஈட்ட அந்த விஷயத்தை ஏன் செயல்படுத்தக்கூடாது? நல்ல வேலையில இருக்கீங்களா, அவங்களுக்கு நான் வரல. நல்ல செட்டில் ஆயிருக்கீங்களா, அவங்களுக்கு வரல. ஐயோ நம்ம இவ்வளவு இருந்தோம், இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாமோ. இப்ப நாலாம் விஷயத்து நிறைய விஷயத்த ட்ரை பண்ணிட்டு நம்ம பேசாம இதை பண்ணாம இருந்திருக்கலாமோன்ற லிஸ்ட் என்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ பண்ணவே இல்லை அப்படின்னா இன்னைக்கு ட்ரெண்டில் வெளியே வாங்க மக்களை. பெண்களுக்காக மட்டும் சொல்றேன். நன்றி.